Question number 12.35. Elucidate the nature and scope of statistics. Statistics is a science of collection, classification, analysis, presentation, and interpretation of numerical data. Nature of statistics. Some statisticians and economists call it as a science and some call it as an art. But statistics is both science and art in nature. புள்ளியியல் என்பது எண்களினாலான புள்ளி விவரங்களை சேகரித்தல், வகைப்படுத்துதல், பகுப்பாய்வு செய்தல், முறைப்படுத்தி வழங்குதல் மற்றும் விவரித்தல் ஆகியவற்றை உள்ளடக்கிய அறிவியலாகும். புள்ளியியலின் பண்புகள். ஒரு சில புள்ளியியல் மற்றும் பொருளியல் வல்லுநர்கள் புள்ளியியலை அறிவியல் என்றும் ஒரு சிலர் கலைப்பிரிவைச் சேர்ந்த பாடம் என்றும் கூறுகின்றனர். ஆனால் புள்ளியியல் அறிவியல் மற்றும் கலைப்பிரிவு ஆகிய இரண்டையும் சேர்ந்த பாடப்பிரிவு என்று கூறலாம். Scope of statistics. Statistics is applied in every sphere of social, physical and human activity. Statistics and economics. Statistical data and techniques are useful in solving many economic problems such as fluctuations in wages, prices, production, distribution of income and wealth, etc. புள்ளியியலின் பரப்பு அல்லது விரிவு. இப்பாடம் சமூகம் மற்றும் இயற்கை சார்ந்த மனிதனின் அனைத்து நடவடிக்கைகளிலும் பரந்து விரிந்துள்ளது என்று கூறலாம். புள்ளியியலும் பொருளாதாரமும். புள்ளியியல் துறையின் விவரங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள், கூலி, விலை, உற்பத்தி, வருமானம் மற்றும் செல்வ பகிர்வு இவைகளின் ஏற்ற இறக்கத்தால் ஏற்படும் பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. Statistics and firms. Statistics is widely used in many firms to find out the specified quality of their product. Statistics and commerce. In the field of commerce, statistical market survey analysis helps to exhibit present condition and to forecast the future changes. புள்ளியியலும் தொழில்களும். நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி பொருட்கள் குறிப்பிட்ட தரத்தில் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள புள்ளியியலை பயன்படுத்துகின்றன. Statistics and education. Statistical analysis is necessary to formulate education policies and introduce new course according to the changing environment. Statistics and planning. Statistical techniques and data are used by the governments and organizations to formulate, execute and analyze plans and policies. புள்ளியியலும் கல்வியும். மாறிவரும் சூழ்நிலைக்கேற்ப புதிய கொள்கைகளை வடிவமைக்கவும் புதிய கல்வியை அறிமுகப்படுத்தவும் புள்ளியியல் ஆய்வுகள் அவசியம். புள்ளியியலும் திட்டமிடுதலும். மத்திய மாநில அரசுகள் மற்றும் நிறுவனங்கள் பொருளாதார கொள்கை மற்றும் திட்டங்களை வடிவமைக்கவும் செயல்படுத்தவும் ஆய்வு மேற்கொள்ளவும் புள்ளியியல் தொழில்நுட்பங்களையும் விவரங்களையும் பயன்படுத்துகின்றன. Statistics and medicine. Statistical tools and applications are widely used in clinical investigation to test and compare the efficiency of drugs. Statistics and modern applications. Statistics integrate models of software, computer and information technology to solve many problems in decision-making process of many organizations. புள்ளியியலும் மருத்துவமும். மருத்துவத்துறையில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளில் புள்ளியியல் கருவிகள் மற்றும் அதன் பயன்பாடுகள் மருந்துகளின் ஆற்றலை சோதித்து ஒப்பிட்டு பார்க்க உதவுகின்றன. புள்ளியியலும் நவீன பயன்பாடும். மென்பொருள், கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்ப மாதிரிகளை புள்ளியியல் இணைத்து பல நிறுவனங்கள் முடிவு எடுப்பதில் உள்ள சிரமங்களை சரி செய்ய உதவுகிறது.